ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா எருமை மாடு வளர்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். எருமை மாடு இவர் ஒரு 20 வருடங்களாக வளர்த்துட்டு வராரு. எல்லாமே மேய்ச்சல் முறையில் இயற்கை முறையில் வளர்த்துட்டு வராரு. இவர்கிட்ட பசு மாடும் இருக்குது, எருமை மாடும் இருக்குது. இந்த வீடியோ பதிவில் நம்ம எருமை மாடு வளர்ப்பை பற்றி நம்ம முழுசாக பார்க்கலாம். இவருக்கு இருக்க அனுபவம் பற்றி நம்ம எல்லாம் பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. வணக்கண்ணா, சொல்லுங்கள். உங்கள் பேருண்ணா? என் பேர் ரமேஷுங்க. எந்த ஊருண்ணா? ஆற்காடு. ஓகே, எத்தனை வருஷமாக இந்த மாடுலாம் வளர்க்குறீங்கண்ணா? நாங்கள் 20 வருஷமாக வச்சுருக்கோம். ஓகே, என்ன மாதிரி மாடு வச்சிருக்கீங்கண்ணா? இதே மாதிரி தான், இந்த இருக்கிற மாடு மாதிரி தான். எருமை மாடு தான் வச்சிருக்கீங்க? மாடு தான். பசு மாடு இருக்குது. சரி, ஓகேங்க. எருமை மாடு இருக்குது. ஓகேண்ணா. மாடு ஒரு 10 வச்சுருக்கிறேன், எருமை மாடு ஒரு 20 மாடு வச்சுருக்கிறேன். சரி, ஓகேண்ணா. ஊசி போட்டோம்னா ஒரு சில டைம் நிற்க மாட்டேங்குது. ஓகேண்ணா. சனிக்கு வரதுக்கு. சரி, ஓகேண்ணா. இது கடை விட்டுட்டோம்னா அதே தானாக சனி ஆகிடுச்சு, தானாக அப்படியே கணிட்டு போட்டுக்குங்க. எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டிண்ணா? அது 3 மாதத்துக்கு அப்புறம் சனிக்கு வந்துடும் மாடு. சரி, ஓகேண்ணா. 3 மாதத்துக்கு நல்லா கறக்கும் பால். ஓகேண்ணா. ஒரு மாடு 5 லிட்டர் பால் கறக்கும். ஒரு நாளைக்கு 5 லிட்டரானா எப்படின்னா? நாளைக்கு 5 லிட்டர் பால் கறக்கும். அப்பனா 10 லிட்டர் பால் வருமாண்ணா? 9 லிட்டர், 1 லிட்டர் கம்மியாக கறக்கும் மறு இதுக்கு. சரி, ஓகேண்ணா. இப்போ பசு மாட்டுக்கும் இதுக்கும் என்னென்ன வித்தியாசம்? பசு மாட்டுன்னா இது கொஞ்சம் நம்ம கடைக்கு கொடுத்தோம்னா கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றலாம். சரி, ஓகேண்ணா. அதில் கொஞ்சம் லாபம் அதிகமாக இருக்கும். ஓகேண்ணா. தண்ணி ஊற்ற முடியாது. ஓ, அப்படியாண்ணா? அது அப்படியே ஊற்ற வேண்டியதாக இருக்கும். சரி, ஓகேண்ணா. இப்போ மேய்ச்சல் முறை வளர்க்குறீங்களா எப்படிண்ணா இது? நம்ம மேய்ச்சி தான் ஓட்டி போகிறதா. சரி, ஓகேண்ணா. வீட்டில் போனாக்கா பது தவிடு. சரி, ஓகேண்ணா. இது கோதுமை தவிடு, உளுத்தம் போட்டு, சரிண்ணா, புண்ணாக்கு, கலக்கா புண்ணாக்கு, இது மட்டும் தான் நாங்கள் யூஸ் பண்றோம். சரி, ஓகேண்ணா. வேற எதுவும் யூஸ் பண்றது கிடையாது. சரி, ஓகேண்ணா. நல்லா பால் கொடுக்குது மாடு. ஓகேண்ணா. இப்போ மேய்ச்சல் முறையில தான் அதிகமா வளர்க்கறதுனா? மேய்ச்சல் தான். என்ன ஒண்ணு, இந்த வெயில் காலத்துல கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி சீசனுக்கு ரொம்ப லாபம் கிடைக்குது. சரி, ஓகேண்ணா. மேய்ச்சிட்டு போய் நல்லா பால் கறக்குது. ஓகேண்ணா. இப்போ மேய்ச்சல்னால பால் ஏதாவது கம்மியா கறக்கும் அப்படின்னு சொல்றாங்க, அதெல்லாம் உண்மையா? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மேய்ச்சல் இருந்தா தான் நல்லா பால் கறக்கும். சரி, ஓகேண்ணா. தீவனம் என்னென்ன மாதிரி தீவனம் நம்ம போடுறீங்க? இந்த கோதுமை. சரி, ஓகேண்ணா. உளுத்தம் நோசு. சரி, ஓகேண்ணா. அது போனா தோர நோசு. சரி, ஓகேண்ணா. அது போனா புண்ணாக்கு. சரி, ஓகேண்ணா. வேற எதுவும் கிடையாது. சரி, இப்போ இத்தனை மாடு இருக்கீங்கன்னா ஒரு மாடுக்கு மட்டும் எவ்வளவு செலவாகுது ஒரு நாளைக்கு தீவனம் மட்டும்? ஒரு நாளைக்கு என்ன ஒரு 75 ரூபா ஆகும். ஓகேண்ணா. அப்பனா பால் ஒரு 10 லிட்டர் கொடுக்கும் இல்லைன்னா? 10 லிட்டர் கொடுக்கும். அப்பனா எவ்வளவுனா வருவான் நம்மளுக்கு? நமக்கு பாதி கிடைக்கும். 150 ரூபா பால் கறக்குதுன்னா 75 ரூபா செலவு பண்ணாலும் 75 ரூபா லாபம் கிடைக்கும். சரி, ஓகேண்ணா. இப்போ இந்த ஆயுட்காலம் எப்படின்னா இதுக்கு? எப்படி ஆயுட்காலம்? எத்தனை வருடங்கள் உயிரோட இருக்கணும் இது? இது எருமாட்டுக்கு வயசே கிடையாது. 10 கண்ணு வரைக்கும் போடும். அப்படியாண்ணா? நம்ம ஒரு 5 கண்ணு வரைக்கும் வச்சிருந்து அப்புறம் வித்துருது. சரி, ஓகேண்ணா. அப்பனா இது வித்தா எவ்வளவு ரேட் எல்லாம் போகும் இது? 45,000 50,000 போகும். ஓகேண்ணா. இது ஆண் சொல்றீங்களா பெண்ண சொல்றீங்களா நீங்க? இது பெண்ணு தான். 40,000 45,000 விற்கும். சரி, ஓகேண்ணா. 50,000 கிட்ட வரைக்கும் விற்கும். ஓகேண்ணா. ஆண் அவ்வளவு நாங்க வித்தது இல்ல. சரி, ஓகேண்ணா. வீட்டுல போற கடையிட்டே ஒரு கடை, நல்ல கடாவை பார்த்து விட்டுருது. ஓ, அப்படியா? மீட்டிங்காக இனப்பெருக்காக வச்சிருக்கீங்களா? ஒரு கடை வச்சிருக்கு. அப்பனா இன்ஜெக்ஷன் எல்லாம் போட மாட்டீங்களா? எல்லாம் போறது கிடையாது. இன்ஜெக்ஷன் போட்டா ஒன்னு நிக்குது, ஒன்னு நிக்க மாட்டேங்குது. ஓ, அப்படியாண்ணா? கடை இருந்துச்சுன்னா கன்ஃபார்மா நின்னுது. ஓ, அப்படியாண்ணா. அது எப்படின்னா நீங்க கண்டுபிடிக்கிறீங்க அது? சரி, ஓகேண்ணா. மாடு பூச்சி விட வேண்டியதெல்லாம் கிடையாது. அதே விந்துச்சு. ஓ, அது ஓகே. அது ஒரு நல்ல அட்வான்டேஜ் தானே நம்மளுக்கு. அது நல்லா விந்துச்சு. சரி, ஓகே. நோய் பத்தி சொல்லுங்க. என்ன மாதிரி நோய் வருதுன்னு இது? வந்தாக்க மாட்டுக்கு என்ன ஒரு ஜுரம் வரும். சரி, ஓகேண்ணா. டாக்டர் வச்சு ஊசி போட்டுருவோம். சரி, ஓகேண்ணா. டாக்டர் போட்டுவாரு. இந்த கோமாரி வர சொல்லிட்டா கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. ஓகேண்ணா. அதுக்கும் தடுப்பூசி கண்டுபிடிச்சிருக்காங்க. அது போட்டா வரது இல்ல. ஓகேண்ணா. இது சீசனுக்கு ஏத்த மாதிரி மாறுமாண்ணா இது நோய் எல்லாம்? நோய் அந்த மயனாலதான் கோமாரி, கால் கோமாரி வரும். சரி, ஓகேண்ணா. எருமாட்டுக்கு நோயே கிடையாது. ஓகேண்ணா. நல்ல லாபம் கிடைக்கும். அப்பனா பசுமாடு கம்பேர் பண்ணும்போது எருமை மாடு நல்லா வருமானம் சொல்றீங்க? எருமாடு நல்ல வருமானம். ஓகே. ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் நீங்க இது ஸ்பெண்ட் பண்றீங்கன்னா? 11 மணிக்கு ஓட்டி விடுவோம். சரி, ஓகேண்ணா. 5 மணி வரைக்கும் மேய்ச்சி ஓட்டி மாடுவோம். சரி, ஓகே. இது என்ன வகையான இது? கூட்டு மாடுங்க. ஓகே. இதுல நிறைய வெரைட்டி இருக்கானே இதுல? இதுல டில்லி எல்லாம் இருக்குது. சரி, ஓகேண்ணா. நம்ம நாட்டுன்னு சொல்ல முடியாது, ஒஸ்தி கூட்டுன்னு சொல்ல முடியாது. இது திட்டமான மாடு. சரி, ஓகேண்ணா. இது நம்ம இடத்துக்கு ஏத்த மாதிரி மாடானா? எந்த நோயும் வரதில்லை இந்த மாடுங்களுக்கு. ஓகேண்ணா. இடத்துக்கு நல்லா செட் ஆகுது. ஓகேண்ணா. இதுக்கு ஏதாவது பயிற்சி கிரிச்சி போனீங்களா நீங்க? எதுவுமே கிடையாது. ஓகேண்ணா. கழிச்ச மாதிரி தான் கொஞ்சம் எட்டி வதிக்கும். சரி, ஓகேண்ணா. மிச்சம் 2வது கண்ணு 3வது நார்மலா கழிட்டு விட்டு பால் கறந்து போய் நேக்கலாம். ஓகே. இது எத்தனை வருடங்களா நீங்க பசு மாடுலாம் வளர்த்துன்னு இருக்கீங்கன்னா? 20 வருஷமா வச்சிருக்கோம். ஓகேண்ணா. இது நீங்க அப்படியே ஃபேமிலி தொழில் மாதிரி பண்ணிட்டு வரீங்களா? தொழில். நாங்க ஏதோஸ். ஓகேண்ணா. இதே தொழில் தான். இப்போ நீங்க பால் கறந்து கடை குத்துறீங்களா? கடைக்கு வித்து வீட்டு போக மிச்சம் கம்பெனிக்கு வித்து குத்துறோம். ஓகே. அது டைரக்டா நீங்களே குத்துறீங்களா? நாங்களே குத்துறோம். சரி, ஓகேண்ணா. இது 23 ரூபான்னு கறக்குறோம். சரி, ஓகேண்ணா. பால் கறக்குற இடத்துல. சரி, ஓகேண்ணா. இது 35 ரூபா. சரி, ஓகேண்ணா. 40 ரூபா வரைக்கும் விக்கிறோம். சரி, ஓகேண்ணா. இப்போ வெயில் காலத்துல எல்லாம் எப்படின்னா மேய்ச்சல் பண்றது கஷ்டமா இருக்குண்ணா? வாங்க வேண்டியதா இருக்கு அந்த நேரத்துக்கு மட்டும் தான். சரி, ஓகேண்ணா. போதுமான அளவுக்கு பில்லுக்குது, அதே மேய்ஞ்சிது. இப்போ பிரச்சனை வெயில் காலத்துல மட்டும் தான் பிரச்சனை.
சரி சரி ஓகேண்ணா. இப்போ இது குளிக்கிறதுக்குலாம் பசுமாடுக்குலாம் இதுக்கெல்லாம் அங்கங்க தண்ணி இருக்கு. பசுமாட்டு மட்டும் போர்ல போட்டு குளிப்பாட்டி விட்டுருவோம். சரி ஓகேண்ணா. 2 டைம் கழுவுவோம். ஓகேண்ணா. மாடுங்கெல்லாம் அதுல கொட்டையில பத்துக்கிறது. ஓகேண்ணா. ஒன்னு அழுக்க அந்த தேய்ச்சி விட்டுல கழுவிடலாம். சரி ஓகேண்ணா. இதுக்கு வந்து உண்ணி பெண்ணால ஏதாவது பிரச்சனை வருதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். மருந்து அது இருக்குது. சரி ஓகேண்ணா. அது விட்டோம்னா டிராப்ஸ் செத்து போயிடும். அது எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி விடுவீங்க? அது இருந்தா உள்ள இல்லன்னா தேவையில்லை. சரி ஓகேண்ணா. இது அதே மாதிரி இது காலில் பூட் மாட்டாங்களா, அதுக்கு ஏதாவது மாட்டுறீங்களாண்ணா? அது தேவையே இல்லை. அது ஓகேண்ணா. அது வண்டி வைக்கிற மாட்டுக்கு தான் மாட்டணும். சரி ஓகேண்ணா. மாட்டுக்கு தேவையில்லை அது. சரி ஓகே ஓகேண்ணா. நல்லா மேய்க்கலாம். ஓகேண்ணா. நல்லா செலவு கம்மி. ஓகே. பசுமாடு கம்பேர் பண்ணும்போது வராது. பசுமாட்டுல கொஞ்சம் அதிகமா நோவு வரும். சரி ஓகேண்ணா. அப்போ பசுமாட்டுல நிறைய வெரைட்டி இருக்குன்னு சொல்றாங்க. வட இந்திய மாட்டு, நாட்டு இந்திய மாட்டுங்களா இருக்குது? இதுலண்ணா இதுல வந்து இதுல இருக்குது ஜாதிங்க. சரி ஓகேண்ணா. ஜாதி இருக்குது. இப்போ நம்ம பாத்துக்கிற ஜாதி நல்ல ஜாதி இதுங்க. ஓகே ஓகேண்ணா. நல்ல பால் கறக்குது. இதுல கிராஸ் பிரீட்லாம் இருக்காண்ணா? இருக்குது. ஓகேண்ணா. இப்போ டாக்டர் எடுத்து வந்து போறது சரியான முறையில் போட மாட்டாங்க. ஒரு டைம் நல்லா ஜாதியா போடுறாங்க. கவர்மெண்ட்ல கிடைக்கிறதே தான் போட்டுறாங்க அவங்க. அதுதான் நம்ம மாட்டுலயே நல்ல பால் கறக்கிற மாடா பார்த்து ஒரு கடை விட்டுட்டோம்னா ஓகேண்ணா அதுல இருந்து இனப்பெருக்குது நல்லா வருது. ஓகே ஓகேண்ணா. மடி விடுது நல்ல பால் கறக்குது. ஓகே ஓகேண்ணா. இப்போ ஒரு சிறந்த எரும மாடுனா எப்படின்னு தேர்வு செய்வீங்க? அது எப்படின்னு பார்த்தோன்னு கண்டுபிடிப்பீங்க? இது இந்த மாடு நல்லா பால் கறக்குன்னு பார்க்க சொல்ல ஒரு அளவுக்கு தெரியும் நமக்கு. அது எப்படின்னா அது எப்படி மடி பெருசா இருக்குமா எப்படின்னு அது பாத்துக்கணும். பெருசா இருக்கணும், காம்பெல்லாம் நல்லா கரெக்டா இருக்கணும் அளவோட. சரி ஓகேண்ணா. நல்லா இருக்கும். அது ஒன்னே ஒண்ணுதானே, முடியை பார்த்து அது மாதிரி எல்லாம் இல்லையாண்ணா? கொம்பு நல்லா அழகா இருக்கணும். சரி ஓகேண்ணா. பார்த்தா மாடு நல்லா இருந்தாக்கா மனசுக்கு திருப்தியா இருக்கும். சரி சரி ஓகே ஓகேண்ணா. கொம்பு பாப்பாங்க, மடியும் பாப்பாங்க. மடி நல்லா அழகா இருக்கணும், பெருசா இருக்கணும் மடி. சரி ஓகேண்ணா. மடிக்கிற மாதிரி நல்லா பால் கறக்கும். சரி ஓகே ஓகேண்ணா. இதே மாதிரி மாடு எல்லாம் முட்டாதானே நம்மளுக்கு? அந்த மாடு பழகிற மாடு முட்டாது. சரி ஓகேண்ணா. எருமாடை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு மாடு தான் முட்டா, நிறைய மாடு முட்டாது. நிறைய மாடு முட்டாதா நம்மளுக்கு? சரி ஓகே ஓகேண்ணா. இப்போ வந்து இது பாக்குறது பெருசா இருக்கு. இப்போ இடம் வசதி வந்து அதிகமா இருக்கணுமா இதுக்கெல்லாம்? இட வசதி ஆமா நிறைய இருக்கணும். சரி சரி ஓகே ஓகேண்ணா. இருக்கணும். ஓகேண்ணா. கைனி கடங்க இருக்கணும். சரி ஓகேண்ணா. அந்த மாதிரி இருக்கு சொல்லலாம். நல்லா இந்த மாடு 85,000க்கு வித்தோம். சரி ஓகே ஓகேண்ணா. இந்த மாடு 85,000 இது? குத்துவாங்க இந்த மாட்டை. ஓகே ஓகேண்ணா. இந்த மாடு நல்லா இருக்குது. நான் இது இன்சூரன்ஸ் ஏதாவது கொடுப்பாங்களாண்ணா? நாங்க போறது இல்லைங்க. சரி ஓகே ஓகேண்ணா. இன்சூரன்ஸ் எவ்வளவு எங்களுக்கு திருப்தி இல்ல அது. சரி ஓகே ஓகேண்ணா. இப்போ பண்ணையில வேலை செய்யணும், இது எல்லாமே உங்களுக்கு தானே? இது எல்லாம் எங்கள்ட்ட வெளியே தான், பண்ணலாம் கிடையாது. சரி சரி மேய்க்கிறது தான். சரி ஓகே ஓகேண்ணா. சொல்லுங்கண்ணா. பசுமாட்டு பால் வந்து அப்படியே ஊத்துனா நல்லா இருக்கும். சரி ஓகேண்ணா. அந்த மாதிரி நல்லா இருக்காது. சரி ஓகேண்ணா. பால்ல கொஞ்சம் தண்ணி கலக்கலாம். ஓகே ஓகேண்ணா. எதுனா சத்து அதிகம்? சத்து ரெண்டுமே ஈக்குவலா இருக்கும். சரி சரி ஓகே ஓகேண்ணா. சரி வந்து இதுல ரேட் வந்து எதுனா அதிகம்? ரேட் பால் ரேட்டு? பால்ல வந்து பால் அதிகம் அப்படின்னா பால் 50 ரூபாய்னாக்கா. சரி ஓகேண்ணா. பால் 40 ரூபா. திக்னஸ்னா பால் திக்னஸ்? பால் தான் திக்னஸ். ஓ அப்படியாண்ணா. ஆனா குடுக்குற தன்மை பால் வந்து இது 10 லிட்டர் தான் கொடுக்கும்னு சொல்றீங்க. ஆனா பசுமாடு பாத்தீங்கன்னா 12 லிட்டர் அப்படி எல்லாம் கொடுக்கும். சரி சரி ஓகேண்ணா. நிறைய கறக்கிற பசுமாடு கன்ஃபார்மா தண்ணியா இருக்கும். ஓகே. கம்மியா கறக்கிற பசுமாடு திக்கா இருக்கும். எருமை பால் வந்து அதுவும் உடம்பு ராசி பொத்து தான். ஓ அப்படியாண்ணா. அதுலயும் இருக்காண்ணா? அதுலயும் இருக்கு. எருமாடு ஒரு மாடு நல்லா திக்கா கறக்கும். சரி ஓகேண்ணா. கறக்கும். நிறைய கறக்கிற மாடு ஒரு 6-7 லிட்டர் கறக்கிற மாடு பஸ் தண்ணி மாதிரி இருக்கும் பால். சரி சரி ஓகேண்ணா. அதுல எதுவும் தண்ணி கலக்க முடியாது, அப்படியே தான் கொடுக்க முடியும். சரி சரி ஓகேண்ணா. இது எத்தனை குட்டி நெய்ன்றோம் இது மாடா? ஆமாண்ணா. அது எருமை பாட்டு வரைக்கும் 10 கண்ணுட்டி வரைக்கும் போட்டுருக்கு. ஓகேண்ணா. எத்தனை மாசத்துக்கு ஒரு வாட்டி கண்ணு போடும் இது? 10 மாசத்துக்கு ஒரு முறை தான் கண்ணுட்டி போடும். 10 மாசத்துக்கு ஒரு வாட்டி என்ன? இப்போ வந்து நீங்க வந்து கடாலே நீங்க நேச்சுரல் மீட்டிங்கே பண்ண சொல்றீங்க, என்ன பேருக்கும்? இப்போ நேச்சுரல் பண்ணும்போது ஒரு கடாக்கு எத்தனை பொட்டை 20 மாடு டெய்லி வராது அது மாடு வரைக்கும். சரி ஓகேண்ணா. ஒரு மாடு தான் வரும். அது அப்படியே இன பெருத்துரும். அது எப்படி நீங்க ஏதாவது ரூம்ல போட்டு அடைப்பீங்களா இல்ல மேய்ச்சல்லையா? விந்துரும். அது தானாவே விந்துருமாண்ணா? அது தெரியும். சரி ஓகே. மாடு மேய்ச்சல் சொல்லுவேன், கடை பக்கத்துல போய் நிக்கும். சரி ஓகே. கடை வீந்துரும். சரி ஓகேண்ணா. இப்போ வந்து ஒரு 10 மாடுக்கு ஒரு கடை வேணுமா எப்படின்னா? அது 20 மாட்டுக்கு கூட ஒரு கடை இருந்தா போதும். சரி சரி ஓகே. தினமும் வர்றது கிடையாது. சரி சரி ஓகேண்ணா. ஒரு மாடு தான் வரும். ஓகேண்ணா. வீந்துரும், ஒன்னு அட்ஜஸ்ட்மெண்ட் ஆயிடும். சரி ஓகே ஓகேண்ணா. அப்பனா நீங்க இன்ஜெக்ஷன் எல்லாம் போல இயற்கை முறையில தான் போறீங்களாண்ணா? நாங்க இப்ப போறது இல்ல, நான் கடை உறுதி பண்ணிக்கிறோங்க. சரி சரி ஓகே ஓகேண்ணா. இன்ஜெக்ஷன் பண்ணா ஒரு சில டைம் நிக்க மாட்டேங்குது. சரி சரி ஓகே. மாடு வந்து அசைக்கிறேங்குதா, டாக்டர் வந்து போட சொல்ல அந்த கருப்பையில கரெக்டா போய் இருந்து நிக்கிறது இல்ல. சரி சரி ஓகே ஓகேண்ணா. கடை வீந்துச்சுன்னா 4 டைம் 3 டைம் இதுல கன்ஃபார்மா நின்னுது. ஓகே ஓகேண்ணா. பல பிரச்சனையே கிடையாது கடை வீந்துச்சுன்னா. ஓகே ஓகேண்ணா. இப்போ டாக்டர் போடும்போது காசு கொடுக்கணுமாண்ணா? காசு கொடுக்கணும். 200 ரூபாய் கேக்குறாரு ஒரு இன்ஜெக்ஷனுக்கு. சரி சரி ஓகேண்ணா. போடும்போது சரி ஓகேண்ணா. போல வந்து அவர் சரியா நிக்க மாட்டேங்குது, நான் போட மாட்டேன் அப்படின்னு எல்லாம் வாக்குவாதம் பண்றாரு. சரி சரி ஓகே ஓகேண்ணா.